வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சளி மற்றும் இருமல் இருக்கக்கூடிய நேரங்களில் குழந்தைங்களுக்கு என்னென்ன உணவுகளெல்லாம் கட்டாயம் நம்ம தவிர்க்கணுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். முதல்ல இளநீர். இளநீர் நம்ம குழந்தைங்களுக்கு மழைக்காலங்களிலையும் சளி இருமல் இருக்கக்கூடிய நேரங்கள்லையும் குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடாது. அடுத்ததாக பழங்கள். பழங்கள் நம்ம சளி இருக்கிற நேரம் கட்டாயம் தவிர்க்கணும். குறிப்பாக திராட்சை நம்ம குழந்தைங்களுக்கு கூடாது. உலர் திராட்சைகள் ஆனால் கொடுக்கலாம். எலுமிச்சை கொடுக்கக்கூடாது, ஆனால் சாத்துக்குடி கொடுக்கலாம். அப்புறமா வெள்ளரிக்காய், தர்பூசணி, வாழைப்பழம் இதெல்லாம் நம்ம சளி இருமல் இருக்கக்கூடிய நேரங்களில் குழந்தைங்களுக்கு கொடுக்கவே கூடாது. அப்புறம் பால் சம்மந்தமான பொருட்களும் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடாது. குறிப்பாக பாலும் நம்ம குழந்தைங்களுக்கு சளி நேரங்களில் கொடுக்கக்கூடாது. இது போக என்னென்ன விஷயங்களெல்லாம் இந்த நேரத்தில் நம்ம கொடுக்கணும் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக சொல்லியிருக்கிறேன். கீழே இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். தேங்க்யூ.